வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம டாப்லர் ஸ்கேன் பற்றி பார்க்க போகிறோம். டாப்லர் ஸ்கேன் எதுக்கு எடுக்கிறாங்க, ஏன் எடுக்கிறாங்க, தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். டாப்லர் ஸ்கேன் கர்ப்ப காலத்தில் ரொம்ப ஹை ரிஸ்க்காக இருக்கிற பேஷண்ட்டுக்கு தான் எடுப்பாங்க. அது 3rd மந்தில் எடுப்பாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தால், ப்ரீ எக்லாம்சியா இருந்தால், கர்ப்பகால நீரிழிவு நோய் இருந்தால், அதாவது டயபெட்டிஸ் இருந்ததுன்னா அதுக்காக இந்த ஸ்கேன் எடுப்பாங்க. குழந்தையோட ஆரோக்கியம், வளர்ச்சி இது எல்லாமே டீட்டெயிலாக செக் பண்ணுறதுக்காக தான் டாப்லர் ஸ்கேன் எடுக்கிறது. குழந்தையோட நஞ்சுக்கொடி, தொப்புள் கொடி, மூளை, இதயம் இந்த உறுப்புகளுக்கு எல்லாமே இரத்த ஓட்டம் துல்லியமாக போகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜன் மற்றும் சத்துக்கள் எல்லாமே தாயிடமிருந்து கரெக்டாக போகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. குழந்தையோட வளர்ச்சி எதிர்பார்த்தபடி இல்லை அப்படின்னா அதற்கான காரணத்தை அறியறதுக்கு இந்த ஸ்கேன் உதவுது. ப்ரீ எக்லாம்சியா, கர்ப்பகால உயர் இரத்த அழுத்தம், நஞ்சுக்கொடி செயலிழப்பு போன்ற சிக்கல்களை முதல்லையே நம்ம கண்டறியறதுக்கு இந்த ஸ்கேன் உதவுது. ட்வின்ஸ் பேபிஸ் இருந்தாலும் டாப்லர் ஸ்கேனில் செக் பண்ணுவாங்க. இப்போது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் டாப்லர் ஸ்கேன் எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு. டாப்லர் ஸ்கேன் எல்லா ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கும் எடுக்க மாட்டாங்க. சில ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு ரிஸ்க் இருந்தது அப்படின்னா மட்டும்தான் அந்த 3rd மந்தில் டாப்லர் ஸ்கேன் செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுவும் கர்ப்பிணி பெண்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருக்குது, கர்ப்ப காலத்தில் வர வேண்டிய கர்ப்பகால நீரிழிவு நோய் இருக்குது, ட்வின்ஸ் பேபிஸ் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான், டெலிவரியில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் டாப்லர் ஸ்கேன் செக் பண்ணி பார்ப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.